பெண்ணை மென்மையானவள் என்கிறாய், பெண்ணை ஆழமானவள் என்கிறாய், பெண்ணை நிலவுடன் ஒப்பிடுகிறாய், பெண்ணை மலருடன் ஒப்பிடுகிறாய், பெண் மல்லிகையாய் மணக்கிறாள் என்கிறாய், பெண் ரோஜாவாக சிரிக்கிறாள் என்கிறாய். பெண்ணை எத்தனையோ மலருடன் ஒப்பிடுகிறாய். ஆனால் யார் அவளை செம்பருத்தியுடன் ஒப்பிடுகிறார்? நான் ஒப்பிடுகிறேன். பெண் செம்பருத்தி போல் பல வண்ணங்களில் இருக்கிறாள். ஒரு பெண்ணின் மனதைப் போல் இத்தனை வண்ணங்கள் இதனிடம் எப்படி வந்தது? காலை கதிரவன் எழ அவனுடன் கூடவே உன் மொட்டுகளை விரித்து அவனை ஆசையுடன் பார்க்கிறாய். கதிரவனை காதலுடன் பார்த்ததால் நீ சிந்திய வியர்வை துளியை எப்படி மறைக்கப் போகிறாய்? காதலனை பார்த்த வெட்கத்தில் கன்னம் சிவந்து தலைகுனிந்து நிற்கிறாய். நாணம் நாணயத்துடன் விலக அவனை நேர்கொண்டு பார்த்து சிங்காரத்துடன் சரசமிடுகிறாய். தன் காதலன் கதிரவன் கண்ணுறங்க அவனை காண முடியாத ஏக்கத்தில் உன் ஒரு சில மணி வாழ்க்கையை தியாகம் செய்கிறாய். உன் வண்ணங்களால் உன் இனம் பெருக உன் மலர்ந்த மகரந்தச் சிரிப்பால் வண்ணத்துப் பூச்சியை காதலனாக வரவேற்கிறாய். உன்னை இத்தனை வண்ணங்களில் தீட்டிய கலைஞனை நான் பார்த்தால் அவன் கைக்கு கங்கணம் போடு. அடர்ந்த சிவப்பில் பெண் செம்பருத்தி கம்பீரமாக எனக்கு நிகர் உண்டா என தன்னம்பிக்கையுடன் நிற்கிறாள். இளஞ்சிவப்பின் சிறிய வடிவின் பெண் செம்பருத்தி அவளை பற்றிய பிறரின் கருத்துக்களை ஏற்பதில்லை. இளம் சிவப்பின் பெரிய வடிவின் பெண் செம்பருத்தி தன்னை பற்றி பெருமையும் நேர்மறை எண்ணங்களையும் கொண்டவள். வெள்ளை நிறத்தில் பெண் செம்பருத்தி தனக்கும் பிறருக்கும் உண்மையாக இருக்கிறாள். ஆரஞ்சு நிறத்தில் பெண் செம்பருத்தி என்னால் சமுதாயத்தை மேம்படுத்த முடியும் என்கிறாள். ஊதா நிறத்தில் பெண் செம்பருத்தி பயமின்றி தன் எண்ணத்தை நிறைவேற்றுகிறாள். ஒரு பூவின் இதழ்களில் பல நிறத்தில் தன் பல குணங்களை பறைசாற்றுகிறாள். அடர் இதழ்களில் பெண் செம்பருத்தி என்னை உரிக்க நான் எத்தனை ஆழமானவள் என எக்காளிக்கிறாள். பெண்ணிடம் நட்பு கொள்ள அவள் சிநேகம் உன் இதயம் வருட அதை செம்பருத்தி தேநீராய் பாதுகாப்பாள். பெண்ணிடம் காதல் கொள்ள அவள் அன்பு செம்பருத்தி தேநீராய் உன் இரத்தம் சூடேறாமல் காப்பாள். இன்று வாடிவிடுவேன், ஆயினும் எனதருமை கதிரவனே, புதியதொரு வர்ணம் கொண்டு நாளை புத்துணர்ச்சியுடன் மீண்டும் வருவேன். நீயும் நாளை அவசியம் வந்துவிடு அன்பே. ஏ பெண்ணே, ஏ செம்பருத்தியே, இன்று வாடினாலும் நாளை ஒரு புதிய உடையில் புதிய அவதாரம் எடுத்து தலை நிமிர்ந்து நிற்க வாழ்த்துகிறேன்.